எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் முட்டைக்கோசு வச்சு 2 சுலபமாக செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஒன்று வந்து சாஃப்டான முட்டைக்கோசு கட்லெட்டு, இன்னொன்று அதே கோஸ் வச்சு ஒரு கிறிஸ்பான பக்கோடாவும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம கட்லெட் பண்ணலாம். அதுக்கு 100 கிராம் கோஸை வந்து நல்லா பொடியை நறுக்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன சைஸ் வெங்காயம் ஒன்று பொடியை நறுக்கி வச்சுக்கோங்க. குடமிளகா 1 டீஸ்பூனு அதுவும் பொடியை நறுக்கி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு முட்டையை நல்லா பீட் பண்ணிவிட்டு அதில் பாதி மட்டும் நம்மளுக்கு போதும். இப்போ அதை எடுத்துக்கோங்க. ரெட் சில்லி ஃப்ளேக்ஸு 1 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க காரத்துக்கு. நீங்கள் இது இல்லைன்னா நீங்கள் காஞ்ச மிளகாவில் கொஞ்சம் உடச்சி ஊற்றுக்கலாம். ஒரு பூண்டு பல் எடுத்து நல்லா நசுக்கி வச்சுக்கோங்க. அப்புறம் 3 டேபிள் ஸ்பூனு மைதா வேணுதுக்கு, ஏன்னா பைண்ட் ஆகிறதுக்கு நல்லா. அப்போ தான் தேவையான உப்பு வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு தேவைப்படும். செக் பண்ணி போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் அந்த எடுத்து வச்சுக்க உப்பில் லைட்டாக உப்பு போட்டுட்டு தண்ணியில் ஃபஸ்ட்டு கோஸை வேக வைக்கணும். நான் எல்லா உப்பும் போடல, இப்போ லைட்டாக தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். அதுக்கு மட்டும் நல்லா வெந்த உடனே அது ஒரு 5-10 நிமிஷம் வெந்துடும். வெந்த உடனே நீங்கள் தண்ணி நல்லா வடிகட்டிடுங்க. தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் பார்த்துக்கோங்க. நல்லா வடிகட்டி முடித்த உடனே நீங்கள் இன்னொரு பாத்திரத்தில் போட்டுட்டு அதை நல்லா மத்து வச்சு, இல்லைன்னா எது ஸ்மாஷர் இருந்துச்சுன்னா நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க. நல்லா மசித்த உடனே அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம், அந்த குடமிளகா, அப்புறம் இந்த சில்லி ஃப்ளேக்ஸு எல்லாத்தையும் நீங்கள் போடணும். இதில் நம்ம போடுற மைதா மாவு தான் நம்ம கட்லெட்டுக்கு அந்த பைண்டிங் பண்ணி கொடுக்கும். உங்களுக்கு நல்லா ஈஸியாக பிடிக்க வரும். கட்லெட் ஷேப்பு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி ரொம்ப தேவைப்படாது, ஏன்னா முட்டை நம்ம ஊற்றுறோம் இல்லையா, ஸோ சரியாக இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு 1/4 கிலோ கோஸ் பண்ணுறீங்கன்னா 2 முட்டை கூட சேர்த்துக்கலாம். நான் இப்போ 100 கிராம் தான் பண்ணுறேன். ஏன்னா உங்களுக்கு பெரிய ஃபேமிலியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு 1/4 கிலோ தேவைப்படும் கண்டிப்பாக கோஸு. அதுக்கப்புறம் தேவையான சால்ட்டும் மிளகாத்தூளும் போட்டுக்கோங்க. ஏன்னா சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டிருக்கோம், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. இது 1/2 டீஸ்பூன் நான் போட்டிருக்கேன், கரெக்டாக இருக்கும். ஏன்னா சப்புன்னு இருந்தால் சாப்பிட முடியாது, உங்களுக்கு டேஸ்ட் இருக்காது. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்க. கடைசியாக கொஞ்சோண்டு கொத்தமல்லியை பொடியை நறுக்கி வச்சுட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பிசைஞ்சு விட்டுட்டு நீங்கள் தோசை தவாவில் கட்லெட் மாதிரி போட வேண்டியது தான். இது நம்ம இஷ்டம் தான் ஷேப்பு. இங்கே ரவுண்ட் ஷேப் போட்டாலும் சரி, ஸ்கொயர் ஷேப்னாலும் சரி. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஸ்பூனில் வச்சுட்டு நீங்கள் இந்த ஸ்பேச்சுலாலேயும் ஸ்பூனாலேயும் நீங்கள் ஷேப் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்டவ் வந்து நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேம் வேண்டாம். இப்போ தோசை தவா பெருசாக இருக்கிறனால ஒரு 4-5 கூட நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். இதை சுற்றி நீங்கள் எண்ணெய் விடுங்க. லைட்டாக எண்ணெய் விட்டால் போதும். இப்போ ஒரு பக்கம் கொஞ்சம் ப்ரௌனாக வெந்த உடனே அடுத்த பக்கம் திருப்பி போட வேண்டியது தான். இது சீக்கிரமாக வெந்துடும், இந்த மைதா மாவும் முட்டையும் சேர்த்துருக்கறனால. அதுவும் கோஸ் வந்து ஏற்கனவே வெந்துடுச்சு, அதனால சீக்கிரமாக ரெடி ஆகிடும். இது நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு கூட நீங்கள் டிஃபனாக கொடுக்கலாம், பிள்ளைங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது நான் வந்து கவர் பண்ணுறேன், ஏன்னா சாஃப்டாக இருக்கிறதுக்கு. நீங்கள் வந்து கவர் பண்ணாமல் கூட பண்ணலாம், கொஞ்சம் மேலே கிறிஸ்பியாக இருக்கும். இன்னும் கிறிஸ்பியான நீங்கள் ப்ரெட்டு க்ரம்ஸ் கூட நீங்கள் மேலே டிப் பண்ணிக்கலாம், மேலே கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா பரட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் போட்டு கூட எடுத்துக்கலாம். ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கட்லெட்டு, கோஸ் கட்லெட் ரெடி. சாஃப்டான கட்லெட்டுக்கு சாஸை விட கண்டிப்பாக மயோனைஸ் தான் நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கள். மேலே வந்து கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கிறேன், போட்டுட்டு பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக பிக்க வருதுன்ட்டு. ஸோ சாஃப்டான கட்லெட்டு ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது நம்ம கிறிஸ்பான பக்கோடா பண்ணலாம். இந்த பக்கோடா பண்ணுறதுக்கு கோஸ் வந்து 100 கிராம் எடுத்திருக்கேன். அதை நல்லா மெலிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடி நறுக்கி வச்சுக்கோங்க. கடலை மாவு ஒரு 1/4 கப்பு, 3 டேபிள் ஸ்பூனு அரிசி மாவும், கொஞ்சம் நல்லா மாவு பைண்ட் பண்ணுறதுக்கு கோதுமை மாவு 3 டேபிள் ஸ்பூனும் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இஞ்சி வந்து பொடி நறுக்கி வச்சுக்கோங்க 1/4 டீஸ்பூனும், ஒரு பூண்டு நசுக்கி வச்சுக்கோங்க, கொஞ்சம் கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுக்கோங்க பொடியாக. அப்புறம் ரெட் சில்லி ஃப்ளேக்ஸு ஒரு 1/2 டீஸ்பூனும், ஒரு பச்சை மிளகா பொடியை நறுக்கி வச்சுக்கோங்க. தேவையான அளவு உப்பு, இது 1/2 டீஸ்பூன் வந்து 3/4 டீஸ்பூனுக்கு தேவைப்படும். இப்போது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
எல்லாத்தையும் சேர்த்துட்டு அதுக்கு கடைசியாக உப்பு போடுங்க. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் ஆன ஒன்று தான் நீங்கள் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணணும். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி தேவைப்படும், ரொம்ப ஊற்ற வேண்டாம். இதுக்கு நீங்கள் காய்ச்சின எண்ணெய் கூட கொஞ்சம் அரை டீஸ்பூன் இல்லை 1 டீஸ்பூன் ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி ஊற்றலை. அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போடுறேன். நான் அது ஃபஸ்ட்டு சொல்லலை. பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்குங்க. இப்போது எண்ணெய் சூடான உடனே கொஞ்சம் கொஞ்சமாக பக்கோடா மாதிரி போட்டு எடுக்க வேண்டியது தான். நீங்கள் ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ரொம்ப ஹை ஃப்ளேம் வேண்டாம். 2 பக்கமும் நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நீங்கள் ஃப்ரை பண்ணணும். ஏன்னா மெலிசாக நம்ம கட் பண்ணியிருக்கிறதுனால சீக்கிரமாக ரெடி ஆகிடும். இது வந்து மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே கொஞ்சம் லைட்டு நடுவில் சாஃப்டாக இருக்கும். ஆனால் நீங்கள் வெறுமே ஃபுல்லு கோதுமை மாவு சேர்க்காமல் வெறும் அரிசி மாவு கூட மட்டும் சேர்த்து செய்யலாம். ஆனால் இப்படி செஞ்சாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட சாஸும் மயோனைஸ் வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கோஸ் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்து உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.